வணக்கம். உங்கள் ஜர்னலிஸ்ட் வாய்ஸ் செய்தி வாசிப்பாளர் வித்யா. பாச்சல் கிராமத்தில் இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் சங்கம் சார்பாக முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பாச்சல் கிராமத்தில் திருப்பத்தூர் மாவட்ட இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் சங்கம் சார்பில் முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் சங்க தலைவர் மணவாளன் தலைமை வகித்தார். மேலும் துணைத் தலைவர் குபேந்திரன், செயலாளர்கள் அன்பு, திருப்பதி, சங்கர், சீனிவாசன், பொருளாளர் சரவணன், மேலும் 180 இருசக்கர பழுது பார்ப்போர் சங்க உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.